மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இனிக்கும் இலக்கணமாகிய 4 வகை பொருத்தங்களை பற்றி அறிந்து கொள்வோம் வாருங்கள். காலத்திற்கேற்ப ஒரு மொழியினுடைய எழுத்தும் சொல்லும் தொடரும் அதே போல் சொற்பொருளும் மாறக்கூடியது. இப்படிப்பட்ட மாற்றம் நம்ம தமிழ் மொழியிலையும் இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், எப்பப்போ எந்த இலக்கண முறைகளை மாற்றுறாங்களோ அதை அந்தந்த நேரத்துக்கு அந்த இலக்கண முறைகளை தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம பிழை இல்லாமல் எழுதுவதற்கு அவை உதவியாக இருக்கும். அதனால் மொழியும் இலக்கணமும் ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையது என்பதை நாம் புரிஞ்சுக்கிட்டு இப்போ நல்ல இலக்கணத்தை படிப்போம், தெளிவாக பிழை இல்லாமல் பேசுவோம், எழுதுவோம். வாங்க. ஒரு மொழிக்கு அடிப்படை பண்பே திணை, பால், எண், இடம். இதுதான். இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் ஒரு சொற்றொடர் அமைப்பை எப்படி எழுதலான்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல திணைன்னா என்ன, அது எத்தனை வகைப்படுன்னு பார்ப்போம். திணைனாலே ஒழுக்கம். இது டன்னகரத்துக்கு வர நெய் தான் போடணும், புரியுதுங்களா? ரன்னகரத்துக்கு வர நெய் போட்டால் அது திணை தானியங்களை குறிக்கும். இதுதான் திணை என்றால் ஒழுக்கம் என்று பொருள். இது உயர்திணை, அக்ரிணைன்னு 2 வகையாக பிரிச்சிருக்காங்க. உயர்திணைனாலே மக்களை மட்டும் குறிப்பது தான் உயர்திணை. மக்கள் அல்லாத மற்றவற்றை குறிப்பது அக்ரிணை. இதை நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும் நீங்கள். அப்போ தான் எந்த எழுவாய் வரும்போது எப்படிப்பட்ட பயனிலை வரணும் அப்படின்றத உனக்கு நல்லா எழுத முடியும், பேச முடியும். அடுத்தது பாருங்க, பால் என்பது 5 வகையாக பிரிக்கலாம். அது என்னது, ஆண்பால், பெண்பால் வகைகளாக பார்க்கலாம். இதை 5 வகையாக பிரிக்கலாம். 1 ஆண்பால். ஆண்பால் எப்படி கண்டுபிடிக்கலாம்? உயர்திணையில் ஆண்களை குறிக்கக்கூடியதாக வந்தான் என வினைமுற்று வருமானால் அவை ஆண்பால்னு கண்டுபிடிக்கலாம். அதே போல் பெண்பால் பாருங்க, வந்தாள் அப்படின்னு வினைமுற்று முடிஞ்சிருந்ததுன்னா அதை பெண்பால்னு கண்டுபிடிக்கலாம். பலர்பாலுக்கு வந்தார். அதே போல் ஒன்றன் பால் என்பது அக்ரிணையில் ஏதாவது ஒன்றை மட்டும் சொல்கிறது. ஒரு நாய், பூனை அப்படின்னு ஒன்றை மட்டும் சொன்னால் அது ஒன்றன் பால். பலவற்றை பறவைகள் பறந்தன அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ பல அக்ரிணை உயிர்களில் சொல்கிறப்போ அவற்றை பலவின் பால்னு சொல்லுவோம். அதே போல் பாருங்கள், எண் ஒருமை, பன்மை என 2 வகையாக பிரிக்கலாம். ஒருமை என்பது ஒருத்தரை மட்டும் குறிக்கிறதுனால அது ஒருமை. ஒன்றுக்கு மேற்பட்டவர்களை குறிப்பது பன்மைன்னு சொல்லுவோம். அதுபோல் இடத்தை 3 வகையாக பிரிக்கலாம். தன்மை, முன்னிலை, படர்க்கை. தன்மை என்பது தன்னை மட்டும் குறிப்பதை சொல்வது தான் தன்மை. முன்னிலை இருக்கிறதுனா முன்னால் இருக்கிறவங்கள குறிப்பது தான் முன்னிலை. படர்க்கை என்பது 2 பேரும் இல்லாமல் இன்னொருத்தவங்கள மற்றவங்கள சொல்கிறது படர்க்கை. இப்போது உனக்கு திணை, பால், எண், இடம்னா என்னன்னு தெரிஞ்சிருச்சு இல்லையா? உனக்கு இதெல்லாம் திரும்ப உனக்கு ஞாபகப்படுத்தணுன்றதுக்காக நான் சொல்லியிருக்கேன். அடுத்தது பாடத்துக்கு வருவோம். இப்போ பாருங்கள், முருகன் நூலகம் சென்றான்னு ஒரு தொடர் இருக்குது. இப்போ முருகன் என்பது என்னது, எழுவாய். சென்றான் என்பது பயனிலை. இப்போ முருகன் என்ற எழுவாயை கண் வச்சே அவற்றினுடைய திணை, பால், எண், இடத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே போல் சென்றான் என்ற பயனிலையை வச்சே நாம் திணை, பால், எண், இடத்தையும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்களே கண்டுபிடிப்பீங்க பாருங்கள். முருகன் என்பது என்னது, ஆண் பால். இது என்ன திணை, உயர்திணை. அதுபோல் ஒருமை, முருகன் என்பது ஒருத்தர் தான், அதனால் ஒருமை. யார், நானும் இல்லை நீனும் இல்லை, முருகன் என்பது வேற யாரோ பக்கத்தில் இல்லையா, அப்போ என்னது, படர்க்கை. இப்போ 4 பண்புகளின் அடிப்படையில் இந்த எழுவாய் அமைந்திருக்கிறது. அதே போல் பாருங்கள், இந்த பயனிலையான சென்றான் என்ற இந்த வினை முற்றும் ஆண்பாலை, விகுதி ஆண்னு முடிஞ்சிருக்கு இல்லையா, அது ஆண்பால்னு தெரியுது, அது உயர்திணைன்னு தெரியுது, ஒருத்தரை குறிக்குது, ஒருமை. படர்க்கையை சொல்கிறதுனால படர்க்கை. அப்போது எழுவாய்க்கும் பயனிலைக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குங்கிறத நாம் இதன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இப்போது திணை பாகுபாடு என்ற தலைப்பில் அவற்றின் பிரிவுகளை தெளிவாக நம்ம படித்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ உயர்திணை, அக்ரிணைன்னு 2 பிரிவு இருக்குது. அது எதன் அடிப்படையில் இருக்குன்னா பெயர் சொற்களின் அடிப்படையில் தான் இதை பிரிச்சிருக்காங்க. உலக மொழிகள் பலவற்றிலையும் பெயர் சொற்கள் தான் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் எல்லா மொழிகளுமே உயர்திணை, அக்ரிணை என்ற 2 பகுப்பாக பிரிக்கிறது கிடையாது. நம்ம தமிழ் மொழியில் தான் உயர்திணை, அக்ரிணை என்ற பகுப்புகள் இருக்குது. இது பொருள் குறிப்பை அடிப்படையாக கொண்டு தான் அமைஞ்சிருக்குது. இதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா இலக்கண நூல் வழியாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ இங்கே பாருங்கள், தொல்காப்பியர் 2000 வருஷத்துக்கு முன்னாலே தொல்காப்பியத்தில் இதை எழுதியிருக்கிறார் பாருங்கள். உயர்திணை என்பனார் மக்கள் சுட்டே, அக்ரிணை என்பனார் அவரல பிறவே. உயர்திணைங்கிறது மக்களை மட்டும்தான் குறிக்குது. அக்ரிணைனாலே மக்கள் அல்ல
பலவற்றை குறிப்பது தான். அதை தான் தெளிவாக அன்னைக்கே தொல்காப்பியர் இந்த தொல்காப்பியத்தில் சொல்லியிருக்கிறாரு. அதனால் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த தொடரை பாருங்கள். அங்கே நடப்பது யார், அங்கே நடப்பது எது, இந்த 2 வினா இருக்குது. இப்போ யார் என்ற அந்த வினாவிலேயே அது உயர்திணையா அக்ரிணையான்னு தெரியும், கண்டுபிடிச்சிருப்பியா? இப்போ உயர்திணையா அக்ரிணையா? யார் என்பது உயர்திணை தான். அதே போல் அங்கே நடப்பது எது, எது என்றாலும் என்னது, ஒரு அக்ரிணை பொருளை தான் சொல்லுவோம். எது ஓடுச்சு அப்படின்னு கேட்போம் இல்லையா, அப்போது அது அக்ரிணை. பாருங்க, யார் என்ற உயர்திணை பயனிலையும் எது என்ற அக்ரிணை பயனிலையும் பொருட்குறிப்பை அடிப்படையாக கொண்டு தான் அமைந்திருக்கிறது என்பதை இது மூலமாக தெரிஞ்சிருப்பீங்க. இப்போது 2 திணைக்குமே பொதுவாக வரக்கூடிய பெயர் சொற்களை பார்க்கலாம். இப்போ குழந்தை என்பது பொதுவாக இருக்கக்கூடிய பெயர் சொல். சிரித்தான் என்றால் உயர்திணையையும், குழந்தை சிரித்தது என்றால் அக்ரிணையும் குறிக்கக்கூடியதாக இருக்குது. அதே போல் பாருங்கள், கதிரவன் என்பது பொதுவான பெயர். அப்போ கதிரவன் உதித்தான் என்றால் அவை உயர்திணையும், கதிரவன் உதித்தது என்பது அக்ரிணையையும் குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. இது மூலமாக என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, இந்த 2 பெயர்கள் எழுவாயாக வந்துச்சுனாலே அவற்றினுடைய வினை முடிவும் 2 திணைகளையும் பெற்று வரும் என்பது தான். தமிழில் பால் பாகுபாடு இலக்கண முறைப்படி தான் அமைஞ்சிருக்கு. பொதுவாகவே நல்லா தெரிஞ்சுக்கோங்க, தன்மை முன்னிலை தவிர தமிழில் மற்றது எல்லாமே படர்க்கை இடத்துல தான் வருன்றத. அதே போல் பயனிலை பால் காட்டுகின்ற விகுதிகளாக ஆண், ஆள், ஆர், அது, அண்ணன் வரும். வந்தான், வந்தாள், வந்தார், வந்தது, வந்தனன். இப்போ உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே போல் பழந்தமிழ் இலக்கியங்களில் 5 பால்களை பற்றி சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தோம், ஆண் பால், பெண் பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால்னு சொல்லிட்டு. அதில் பலர்பால் மட்டும் எப்போதும் பன்மையில் தான் வரும். உயர்வு கருதி சில வேளைகளில் ஒருமையிலையும் வர்றது உண்டு. உதாரணமாக பாருங்கள், மாணவர் வந்தனர். அப்போ வந்தனர் விகுதி வந்திருக்கு இல்லையா, அப்போ பன்மை பொருளை உணர்த்துது. அதே போல் பாருங்கள், ஆசிரியர் வந்தார். ஆசிரியர்னு ஒருத்தர் தான் வந்திருக்கார், ஒருத்தர் தான் வந்திருக்கார். ஆனால் ஆர் விகுதி பன்மை விகுதியில் முடியுது. அப்போ அது சரியா? ஆனால் இந்த காலத்தில் உயர்வு சிறப்பு கருதி ஆசிரியர் வந்தார் என கூறுகிறார்கள். பொதுவாகவே பன்மையை உணர்த்துவதற்கு காட்டுவதற்கு என்ன விகுதிகள் பயன்படுத்துவோம்னா கல் விகுதி பயன்படுத்துவோம். இப்போ மரம் என்பது ஒருமையில் வருது, மரங்கள்ங்கிறது பன்மையில் வருது. அப்போ கல் விகுதி சேர்க்குறோம் இல்லையா. இப்போ எடுத்துக்காட்டாக இந்த தொடரை பாருங்கள், அவர் வந்தார். இது எதில் இருக்குது? ஒருமையில் இருக்குது. அவர்கள் வந்தார்கள் என்பது பன்மையில் இருக்குது. அப்போது அவர்கள் கல் விகுதி சேர்ந்தாலே பன்மை என்பது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது பாருங்கள், பொதுவாகவே தமிழில் ஆண் பாலுக்கும் பெண் பாலுக்கும் பொதுவாக சில பெயர்கள் இருக்கும். இப்போ பாருங்கள், தங்கமணி ஆணுக்கும் பேர் வைப்பாங்க, பெண்களுக்கும் பேர் வைப்பாங்க. அதை இந்த தொடர்களில் பாடினான், பாடினாள் என்ற இந்த வினைமுற்றை பொறுத்து தான் நாம் இதனுடைய பால் பாகுபாட்டை தெரிஞ்சுக்கலாம். இப்போ இதில் பாருங்கள், பால் காட்டுகின்ற விகுதிகள் இல்லாமலேயே பெயர் சொற்களை வைத்தே அது ஆணா பெண்ணான்றதை கண்டுபிடிச்சலாம். இப்போ ஆண் என்பது தம்பி, அண்ணன் இவங்களை குறிக்கலாம். பெண் என்பது தங்கை, அக்கா இது குறிக்கலாம். அதே போல் அப்பா என்பது தந்தையை குறிக்கக்கூடியது, அம்மா என்பது தாயை குறிக்கக்கூடியது. இப்படி இந்த பெயர் சொற்களை வைத்தே நான் பால் பாகுபாட்டை தெரிஞ்சுக்கலாம். இப்போது சொல்கிறத நல்லா மனசில் வச்சுக்கோங்க. அக்ரிணை எழுவாயில் ஆண் பெண் பகுப்பு முறை மரபில் இருக்குது. இருந்தாலும் வினை முற்றில் அவற்றை வேறுபடுத்துகின்ற பால் காட்டுகிற விகுதிகள் இல்லவே இல்லை. ஒருமை பன்மை அடிப்படையில் தான் அவற்றை ஒன்றன் பாலா பலவின் பாலா என நாம் பாகுபடுத்தி பிரித்து காட்ட வேண்டும். இப்போ இந்த எடுத்துக்காட்டை பாருங்கள், காளை உழுதது, பசு பால் தந்தது. காளை என்பது ஆண் பால். அப்போ காளை என்ற பெயர் சொல்லிலேயே அது ஆண் பாலா பெண் பாலான்றது தெரிஞ்சுது. பசு என்பது பெண் பால். அப்போ அந்த பெயர் சொல்லிலேயே அது ஆண் பாலா பெண் பாலான்றதை தெரிஞ்சுக்கிறோம். அது வினை முற்றில் பாருங்கள், உழுதது, தந்தது அப்படின்னு இருக்கு இல்லையா. அப்போது ஒருமையில் தான் முடிஞ்சிருக்கு. ஆனால் காளைகள் எல்லாமே உழக்கூடிய தன்மையுடையது, பசுக்கள் எல்லாமே பால் தரக்கூடியது தன்மையுடையது. ஆனால் வினை முற்றில் ஒருமையை தான் காமிச்சிருக்கு. நம்ம பெயர் சொற்களை வைத்து தான் அவை ஒருமையா பன்மையா ஆணா பெண்ணா என்பதை அக்ரிணையில் தெரிந்து கொள்ள வேண்டியது நமது இலக்கண முறைப்படி சாத்தியம். தற்காலத்தில்
அஃறிணை எழுவாயில் சில மாற்றங்கள் செஞ்சுருக்காங்க. அது என்னன்னா, ஆண் பெண் என்ற இந்த பொது பெயர்களை முன் சேர்த்து ஆண் குரங்கு பெண் குரங்கு என அழைக்க தொடங்கி இருக்கிறார்கள். இதனால நாம் பால் பாகுபாட்டை தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். எண்ணானது ஒருமை பன்மை என 2 வகையாக பிரிக்கலான்னு ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். தமிழில் உயர்திணை பன்மை பெயர்களானது எப்போதுமே பன்மை விகுதியை பெற்று தான் வரும். ஆனால் அஃறிணை பன்மை பெயர்களானது பன்மை விகுதி பெறுறது கட்டாயம் கிடையாது. உதாரணமாக பாருங்கள், 10 தேங்காய். அப்போ 10ன்றது எண்ணிக்கை, 10 தேங்காய்கள்னு எழுதுறது கிடையாது. ஆனால் அது பன்மை என்பது நமக்கு தெரியும். நம்ம தமிழ் மொழியில் அஃறிணை பன்மைக்கென தனி விகுதிகள் இல்லைன்னு ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் எழுவாய் மூலமாக நாம் என்ன பண்ணணும், அது ஒருமையா பன்மையா என்பதை தெரிந்து கொள்ளலாம். இதில் பாருங்கள், ஒரு மரம் விழுந்தது, 10 மரம் விழுந்தது. அப்போ ஒரு மரம் என்பது ஒருமையை குறிக்கக்கூடியதாக இருக்குது, 10 மரம் என்பது பன்மையை குறிக்கக்கூடியதாக இருக்குங்கிறத இது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த காலத்தில் ஒவ்வொரு என்ற சொல் பேசுவதற்கும் எழுதுறதுக்கும் பல குழப்பத்தை ஏற்படுத்தி வருகிறது. இப்போ பொதுவாக பாருங்கள், ஒவ்வொரு வீடுகளிலும் நூலகம் உள்ளது, ஒவ்வொரு வீட்டிலும் நூலகம் உள்ளது. ஒவ்வொரு என்பது ஒருமையை குறிக்கக்கூடியது. அப்போ ஒவ்வொரு வீடுனா தனித்தனி வீடாக தான் அப்படின்னு சொல்லணும். அப்போ சரியான வார்த்தை இது, ஒவ்வொரு வீட்டிலும் நூலகம் உள்ளது. அதே போல் ஒவ்வொரு பள்ளியும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறது. இப்படி தான் ஒருமையில் தான் சொல்லணும், ஒவ்வொரு வீடுகளிலும்னு சொல்லக்கூடாது, அப்படி சொன்னால் தவறு. அதே போல் பாருங்கள், சினிமா பாட்டில் கூட ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது ஒவ்வொரு பூக்களுமேன்னு வரலாமா? வரக்கூடாது, ஒவ்வொரு பூவுமே அப்படின்னு தான் வரணும். அப்போ அது தவறு. அதே போல் தான் நீ எல்லா விஷயத்துலையும் எப்பொழுதுமே எழுதுகிறப்ப தெளிவாக இது ஒருமையா பன்மையான்னு எழுத கற்றுக்கணும். அடுத்தது பாருங்கள், இடமானது தன்மை முன்னிலை படற்கை என 3 வகைப்படும்னு நம்ம பார்த்துருக்கோம். இப்போ பாருங்கள், கண்ணன் கமலி இதெல்லாம் பெயர் சொற்கள். இதில் எங்கேயாவது இடப்பெயர் அந்த இடத்துல தான் அவங்க இருக்கிறாங்கன்னு கண்டுபிடிக்க முடியுமா? முடியாது இல்லையா? அப்போது இவை இடப்பெயரை உணர்த்தாது. இந்த பெயர் சொற்களில் இடப்பாகுபாடை நம்ம கண்டுபிடிக்க முடியாது. இந்த பதிலீடு பெயர்களான அவள் அவன் அவர் அது அவை இது மூலமாக தான் நம்ம இடப்பாகுபாட்டை தெரிஞ்சுக்கலாம். அதுபோல் பாருங்கள், வினைமுற்றை கொண்டும் நாம் இடப்பாகுபாட்டை தெரிஞ்சுக்கலாம். இப்போ பேசுபவன் நாம் தான் பேசுகிறோம், அப்போ அது தன்மை, ஃபர்ஸ்ட் பர்சனை ஆங்கிலத்தில் சொல்லலாம், ஃபர்ஸ்ட் பர்சனை குறிக்குது. அதே போல் முன்னிருந்து கேட்பவன், நமக்கு முன்னால் இருந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க, அப்போ அது முன்னிலை, செகண்ட் பர்சன்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக பாருங்கள், பேசப்படுபவன் மற்றவங்கள தான், யார் நானும் இல்லை நீங்களும் இல்லை, மற்றவங்கள பேசுகிறோம், அப்போ அது படற்கையில், அதாவது தேர்ட் பர்சனில் வருது. இதுதான் பதிலடி பெயர்கள் மூலமாகவும் வினைமுற்றுகளின் மூலமாகவும் நாம் இடப்பாகுபாட்டை உணர்ந்துக்கலாம். இதை நல்லா முக்கியமாக உள்வாங்கிக்கங்க. தமிழில் தன்மையிலையும் முன்னிலையிலையும் மட்டும்தான் ஒருமை பன்மை பாகுபாட்டை நாம் தெரிஞ்சுக்கலாம், அதில் மட்டும்தான் இருக்குது. ஆனால் ஆண் பாலா பெண் பாலான்ற பாகுபாட்டை நம்ம அறிஞ்சிக்க முடியாது. இப்போ உதாரணமாக பாருங்கள், நான் புத்தகம் கொடுத்தேன். யார் புத்தகம் கொடுத்தா? ஆனா பெண்ணா? தெரியுதா? தெரியல இல்லையா? நான் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, அது தன்மையில் இருக்கு. அதே போல் கொடுத்தேன் முன்னிலையில் இருக்கிறவங்களுக்கு தான் கொடுத்துருக்கணும், அது ஆணுக்கு கொடுத்தாங்களா பெண்ணுக்கு கொடுத்தாங்களா? தெரியல இல்லையா? அதனால தான் தன்மையிலையும் முன்னிலையில் மட்டும்தான் ஒருமை பன்மை பாகுபாட்டை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனால் ஆணா பெண்ணா என்பதை நாம் அறிந்து கொள்ள இயலாது. தன்மை பன்மை பாகுபாட்டை உளப்பாட்டு தன்மை பன்மை உளப்படுத்தா தன்மை பன்மைன்னு 2 வகையாக பிரிக்கலாம். உளப்பாட்டு தன்மை பன்மைனாலே நான் பேசுகிறேன் அப்படின்னா நானும் அந்த வேலையை செய்யணும், எனக்கு முன்னால் இருக்கிறவங்களும் அதே வேலையை செய்யணும், இணைச்சு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து செய்யணுன்ற பொருளில் வரக்கூடியது. இப்போ எடுத்துக்காட்டாக பாருங்கள், நான் முயற்சி செய்வோம். இப்போ நம்ம ஒரு வேலையை செய்யணும்னா முயற்சி செய்தால் வெற்றி அடையலாம், அப்போ நம்ம 2 பேரும் இணைந்து செய்யும் பொழுது வெற்றி பெறலாம் என்ற பொருளில் அமைஞ்சிருக்கு. இதிலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்? தன்மை முன்னிலை இந்த 2 இடங்களில் இருக்கிறவங்க 2 பேரும் இணைந்து செய்வதைத்தான் உளப்பாட்டு தன்மை பன்மை. புரிஞ்சுதாப்பா? உளப்படுத்தா தன்மை பன்மைங்கிறது முன்னிலையாரை தனக்கு முன்னால் இருக்கிறவங்கள தவிர்த்து
தன்மை பன்மையில் பேசுவதைத்தான் உளப்படுத்தா தன்மைங்கிறோம். இப்போ இதில் பாருங்கள், நாங்கள் முயற்சி செய்வோம். நாங்கள்னா நான் இருக்கிறேன், என் கூட ஒரு 10 பேர் சேர்ந்து ஒரு குரூப்பாக இருக்கிறாங்க, அவங்க எல்லாரும் சேர்ந்து முயற்சி செய்கிறாங்கன்ற பொருளில் தான் இருக்குது. இது மூலமாக முன்னிலையாரை நீங்களும் முயற்சி செய்யுங்கன்னு சொல்லலை. இவ்வாறு தன்மை பன்மையில் இருக்கிறவங்கள மட்டுமே கூறுவதைத்தான் உளப்படுத்தா தன்மை பன்மை அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கணும். மாணவர்களே, இது வரைக்கும் நல்லா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? திணை, பால், எண், இடம் என்ற இந்த 4 வகை பொருத்தங்களை பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலேயே தோன்றியிருந்தா கூட இன்றைக்கும் கன்னி தமிழாக இளமை தமிழாக இருக்குது. எதனாலன்னா காலத்திற்கு ஏற்ப நாம் மாற்றிக்கிறோம். அப்படி இருந்தால் தான் நாம் வளர்ச்சி அடைய முடியும். மொழியினுடைய அடிப்படை அறிவுங்கிறதே எழுத்து, சொல், பொருள், வாக்கிய அமைப்பு இவற்றை தெரிந்திருப்பது தான். இந்த 4ஐயும் உள்ளடக்கியது தான் ஒரு மொழியினுடைய இலக்கணம் என தமிழ்நடை கையேடு என்ற நூலில் சொல்லியிருக்காங்க. அதுபடி நாம் பிழையின்றி பேசுவோம், எழுதுவோம். வாழ்க தமிழ், வளர்வோம் நாம்.